திருவாசகம். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய சிவதராயச. பொல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பரம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். பாடல் 11. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சின் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகலியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடிவில்க. பிறப்பருக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள் மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சீரம் குவிவார் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி, நேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாயப்பிறப்பு அறுக்கும் மன்னன் அடி போற்றி. சீரார் பெருந்துரை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால், அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் மோய உரைப்பான் யான். கண் நுதலான் தன் கருணை கண் காட்ட வந்து எய்தி, எண்ணுதற்கு எட்டாயலில் ஆர்களல் இறைஞ்சி விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கு ஒளியாய் என் இறந்து எல்லை இலாதனே நின் பெரும் சீர். பொல்லா வினையேன் புகழும் ஆறு ஒன்று அறியேன், புல்லாகி பூடு ஆய் புழு ஆய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பு ஆகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவர் பேய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன் அடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன், உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரம் ஆய் நின்று மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் ஏயமானன் ஆமிமலா பொய் ஆயின எல்லாம் பொய் அகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல் விளக்கும் நல்லறிஞே. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்தும் உலகும் ஆக்குவாய், காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய், போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே, கரந்தவாள் கண்ணலொடு நெய் கலந்தார் போல சிறந்து அடியார் சிந்தனையுள் தேன் ஊறி நின்று பிறந்த பிறப்பு அறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்கள் ஓர் 5 உடையாய் விண்ணோர்கள் ஏத்த, மறைந்து இருந்தான் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறம் தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் 9 வாயில் குடிலை மழங்க புலன் 5 வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமனா உனக்கு கலந்த அன்பு ஆகி கசிந்து உள்ளுறகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி நாயின் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயின் சிறந்த தயா ஆன தத்துவனே. மாசு அற்ற சோதி மலர்ந்த வளர்ச்சுடரே, தேசனே தேனார் அமுதே சிவபுரனே. பாசமாம் பற்று அறுத்து பாரிக்கும் ஆரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட
பேராது நின்ற பெரும் கருணை பேராரே ஆரா அமுதே அளவு இலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என்னார் உயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையும் ஆய் அல்லையும் ஆம் சோதியனே துன் இருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடு ஆகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தின் நோக்கு அரிய நோக்கே நுணுக்கு அரிய உன் உணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பு அரிய பேர் ஒளியே ஆற்று இன்ப வெள்ளம் அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளி ஆய் சொல்லாத நுண்ணுணர்வு ஆய் மாற்றம் ஆம் வையகத்தின் வெவ்வேறே வந்து அறிவு ஆம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்று ஆன உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்கு உடம்பின் உள்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஊ என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நல் இருளில் நட்டம் பயின்று ஆடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவன் அடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சின் நீங்காதான் தாழ் வாழ்க. தலைவனது பெருமையை உணர்த்தும் நாமமாகிய நமச்சிவாய என்னும் திரவை எழுத்தானது என்னும் நிலை பெறுக. தலைவனது திருவருட் சக்தியானது என்றும் விளங்குக. கண்ணை மூடி விழிக்கும் நேரம் அளவும் கூட அடியேனுடைய உள்ளத்தை விட்டு அகலாதவனுடைய திருவடிகள் வாழ்வானாக. திருவாவடுதுறை அல்லது திருப்பெருந்துறையில் எழுந்தருளி அடியார்க்கு மெய் உணர்த்தி ஆட்கொண்டு அருளிய தலைமை அருட்பேராசிரியராகிய முதல்வனின் திருவடிகள் என்றும் விளங்குக. வீட்டு நூல் கூறும் தனிப்பொருளாய் நின்று இனிமை தருவானுடைய திருவடிகள் உள்ளத்தில் என்றும் நிலைபெறும். தன்னிலையில் ஒருவனின் அன்பர் நினைக்கும் பல வடிவம் உடையவனாய் உலகுயிரெங்கும் தங்குவானுடைய திருவடிகள் என்றும் பொலிவு பெறுக. நமச்சிவாய எனும் வட மொழியில் வணக்கம் சிவனுக்கு என்று பொருள்படும். நமஸ் வணக்கம், சிவாய சிவனுக்கு. சித்தாந்த நூல் முறைப்படி நமச்சிவாய என்பதற்கு எழுத்து பொருள் கொள்ளுமிடத்து நகரம், உயிர்கள் உலகியலில் செலுத்துவதற்கு துணை புரிந்து நிற்கும் கடவுளது மறைப்பு சக்தியை குறிக்கும். மகரம் மலமாகிய உலக பாசத்தை குறிக்கும். சிகரம் சிவமாகிய கடவுளை குறிக்கும். வகரம் வீடடைதற்கு துணை புரியும் அருட்சக்தியை குறிக்கும். யகரம் உயிரை குறிக்கும். ஆணவத்துள் கிடக்கும் உயிரினை பிறவி கொட்டினுள் படுத்தி உலகியலில் செலுத்தியும் ஆணவம் நீங்கற்குரிய பக்குவம் வந்தபோதும் கட்டுக்களை ஒழித்து அருட்சந்தி வாயிலாக தன்பால் வீடு பெறுவித்தும் உயிருக்கு நன்மை புரியும் கடவுளின் பெருந்தன்மையை திருவைந்தெழுத்து விளக்குதலால் நாதன் நாமம் நமச்சிவாய எனப்பட்டது. நாதனை அவன் நாமத்தால் வழுந்தியபின் நாதனது சக்திக்கு வாழ்த்து கூறப்பட்டது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பகுதியில் பார்ப்போம்.